ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹாசினி குக்கிங். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது உகாலி சீச்சா, அதாவது சோள மாவில் செய்யக்கூடிய களி போன்ற உணவு தான். இங்கே தான்சானியாவில் மதிய உணவாக இதை சாப்பிடுவாங்க. இதற்கு சைட் டிஷ்ஷாக கீரையோடு சேர்த்து சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் ஆஃப்ரிக்காவில் இதை மதிய உணவாக எடுத்துக்குவாங்க. சீச்சா அதாவது கீரையை சீச்சான்னு சொல்லுவாங்க. கீரை ஒரு பவுல், முளைக்கீரை இல்லைனா எந்த கீரை வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். வெங்காயம் 2, சின்னதாக இருக்கிற வெங்காயத்தில் 2 எடுத்துருக்கிறேன் பாருங்கள். தக்காளி 1 சின்னது, உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். இது எண்ணெயிலே வணக்கி தான் இந்த கீரையை செய்வாங்க. அடுப்பில் பாத்திரத்தை வச்சு சூடானதும் நாம் எண்ணெய் சேர்க்கணும். எண்ணெய் சூடானதும் நாம் வெங்காயத்தை சேர்க்குறோம். வெங்காயம் நல்லா வணங்கணும். எண்ணெயிலே இந்த வெங்காயம் நல்லா வணங்கணும். வணங்கியதும் இதில் நம்ம தக்காளி சேர்க்குறோம். தக்காளி வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வணங்க விடணும். தக்காளி இந்த எண்ணெயிலே நல்லா மசிய வணங்கும் போது நாம் இதில் உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்து நல்லா வணங்க விடணும். இதில் எந்தவித மசாலாக்களும் சேர்க்க மாட்டாங்க, காரம் எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. வெறும் உப்பு, வெங்காயம், தக்காளி எண்ணெயில் வணக்கி இந்த கீரையை சேர்த்து தான் இதை செய்வாங்க. பாருங்கள், இப்போ இந்த வெங்காயம் தக்காளி உப்போடு சேர்ந்து நல்லா வணங்கிடுச்சு. இப்போ இதில் கீரை சேர்க்கலாம். கீரை சேர்த்து நல்லா வணங்க விடணும். எந்தவித மசாலாக்கள் இல்லாமலே இந்த கீரை ரொம்ப சுவையாக இருக்கும். நார்மலாக நம்ம செய்யக்கூடிய கீரைகள்லாம் தாளித்து தேங்காயெல்லாம் சேர்த்து பருப்பு சேர்த்து செய்வோம். ஆனால் இங்கே வெறும் வெங்காயம் தக்காளி உப்பு மட்டும்தான் சேர்த்து இந்த கீரை செய்வாங்க. ரொம்ப சுவையாகவே இருக்கும். இந்த கீரை இந்த எண்ணெயில் நல்லா முழுமையாக வணங்கணும்.
வணங்கியதும் இந்த கீரை ரெடி ஆயிடும். பாருங்கள், இப்போ இந்த கீரை ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை அணைச்சிடலாம். உகாலி செய்வதற்கு தேவையான பொருட்கள்: சோள மாவு 1 கப், தண்ணீர் 1 கப். முதல்ல அடுப்பில் பாத்திரத்தை வச்சு 1 கப் தண்ணீர் சேர்க்கணும். அதில் 2 கரண்டி நாம் உகாலி மாவு, அதாவது சோள மாவை நாம் இதில் சேர்த்து நன்றாக கரைச்சி விடணும். கட்டிகள் எதுவும் இல்லாமல் முதல்ல நன்றாக கரைச்சி விடணும். பாருங்கள், இதை நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். பாருங்கள், இப்படி கொதித்து நல்லா கொஞ்சம் திக்காக கஞ்சி பதம் மாதிரி வரணும். இந்த சமயத்தில் அடுத்த பாதி மாவை நாம் சேர்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாவை சேர்க்கணும். இப்போ இந்த மாவை கொஞ்சமாக சேர்க்குறோம். சேர்த்து நன்றாக கிளறி விடணும். கட்டி விழாமல் பார்த்துக்கணும். இப்போ மீதி இருக்கிற அந்த மாவை நாம் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். விடாமல் இதை நல்லா கிளறணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும் இந்த உகாலி. இதை இப்படியே கட்டிகள் விழாமல் நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு கிளறிட்டே இருக்கணும். கட்டிகள் இருந்தால் லைட்டாக அதை கரண்டியில் மசிச்சு விடுங்க. இதில் தண்ணீர் மற்றும் இந்த உகாலி மாவு மட்டும்தான் சேர்க்குறோம். ஒரு துளி எண்ணெயும் கிடையாது, உப்பும் சேர்க்க மாட்டாங்க. இப்படியே தான் இந்த களியை கிண்டுவாங்க. கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி நல்லா சுருண்டு வர வரைக்கும் கிளறிக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இதுதான் உகாலி பதம். ஒன்றா சேர்ந்து எல்லாம் ரெடியாகி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நமக்கு இந்த உகாலி ரெடி ஆகிடுச்சு.
நம்ம அரிசியில் அதிகமாக உணவுகள் சேர்க்காமல் இந்த மாதிரி தானியங்களில் களி போன்று சேர்ந்து சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வலிமை கொடுக்கும். குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உகாலி வித் சீச்சா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.